ஸோ இதுதான் இந்த I12 TWS. வாங்க நம்ம அன்பாக்சிங் பார்த்துடலாம். ஃபஸ்ட் நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக TWS நம்மகிட்டே இருக்கும், ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து என்னென்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. வேணும் நம்ம படித்து பார்த்துக்கலாம். சார்ஜிங் போர்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நம்ம ஐஃபோன் கொடுப்போம் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரியான போர்ட் கொடுத்துருக்காங்க. டைப் ஐஃபோன் போர்ட் சார்ஜர் டைப் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா சார்ஜ் நம்ம அந்த இடத்துல போட்டுக்கலாம். நம்ம சீல் மேலே இருக்கிறத ஓப்பன் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கவர் வச்சு தான் வந்து பேக் பண்ணியிருக்காங்க.